இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு குயிக்கான அண்ட் ஈஸியான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருந்தால் அதை எப்படி நம்ம ஈஸியாக ஒரே நாளில் நம்ம குறைக்கலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலி என் பையனுக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சளி இருமல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நான் இந்த டிப்ஸை ட்ரை பண்ண அப்புறம் அவனுக்கு ஒரே நாள்லேயே அவனோட இருமல் நல்லாவே குறைஞ்சிடுச்சு. அதனால தான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு கற்பூரவல்லியை 3 இலையை எடுத்துக்கிறேன். அந்த 3 இலையை நான் நல்லா இந்த மாதிரி ஒரு டீப் ஃப்ரை 2 மினிட்ஸ் நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா இதை கொஞ்சமாக நம்ம ஆற விட்டுடலாம். இந்த இலையை ஒரு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினதுக்கு அப்புறமா இதை ஒரு கிளாஸில் நான் இந்த மாதிரி புழிஞ்சிக்கிறேன். தண்ணி ஆக்சுவலி நீங்கள் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சொட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 10 சொட்டு கிடைக்கும். இது கூட நான் ஒரு கிளாஸ் கனியை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நம்ம ஸ்பூனில் எடுத்து அப்படியே குழந்தைய குடிக்க வைக்கலாம். ஒரு 1 இயர் ப்ளஸ் பேபிக்கு நம்ம இதை ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.